Welcome to Anime Adventures. மழையை மறந்த மேகக்குட்டி. ஒரு நேரத்தில் வானத்தில் ஒரு குட்டி மேகம் இருந்தான். அவன் பேரு கோக்கு. எப்போதும் கோபமாகவும் முகம் புண்ணாகவும் தான் இருப்பான். மற்ற எல்லா மேகங்களும் சந்தோஷமாக மழையை வார்த்து கொண்டு கீழே விழுந்தாலும் இந்த கோக்கு மட்டும், எனக்கு மழை பிடிக்கல, நான் வீழவே மாட்டேன் நு சொல்லி மேலேயே இருந்தான். அந்த மேகங்களுக்கு நடுவிலேயே ஒரு அழகான வெள்ளை மேகம் இருந்தாள். அவளது பெயர் மலர். அவள் மெதுவாக வானத்தில் வலம் வருவாள். அவள் கண்களில் எப்போதும் சிரிப்பு, மென்மையான ஒளி மற்றும் சிறிய பளபளப்பான நிழல் இருந்தது. மலர் கோக்குவிடம் மெதுவாக கேட்டாள், கோக்கு, நம் வேலை மழை தந்துதான் அல்லவா? கீழே நம்மை பார்த்து பசுக்கள், பறவைகள், தாவரங்கள் எல்லாம் காத்திருக்கு. ஆனா கோக்கு அப்படியே மூக்கை பிசுங்கிக் கொண்டு பக்கத்துக்கு திரும்பி விட்டான். ஒரு நாள் வான மேக மூத்தவர்கள் கூட்டம் கூட்டினார்கள். அதுல எல்லா மேகங்களும் வந்திருந்தாங்க. பெரிய பெரிய கருப்பு மேகங்கள், தூவி பளபளக்கும் வான மேகங்கள் மற்றும் துள்ளி ஓடும் சிறிய மேகக் குட்டிகளும் கூட. அவர்கள் எல்லாம் பேசினார்கள். கீழே மண் காய்ந்து போச்சு, குளம் வறண்டு போச்சு, பசு குடிக்க தண்ணீர் இல்லை, மழை வரணும். மலர் கோக்குவை பார்த்து சொன்னாள், நாம கொடுக்க முடியாத தண்ணீருக்காக எல்லோரும் காத்திருக்கிறாங்க கோக்கு. ஆனா கோக்கு இன்னும் கோபத்தில் தான் இருந்தான். அந்த மாலையில் கோக்கு தனியாக ஒரு மரத்தின் மேல் பார்த்து கொண்டு இருந்தான். ஒரு சிறிய மஞ்சள் பறவை தன்னோட குஞ்சுக்கு காற்றடிக்க ஒரு இலை கொண்டு தீட்டிக் கொண்டிருந்தது. கீழே மரத்தடியில் உள்ள பசுக்கள் தலை நிமிர்ந்தபடியே வானத்தை கண்டுகொண்டிருந்தன. அவன் மெதுவாக யோசிக்க ஆரம்பித்தான். அவங்களுக்கு நானே தேவைப்படறேனோ என்ற எண்ணம் தோன்றியது. அடுத்த இரவு வானத்தில் ஒரு பெரும் புயல் வந்தது. வானம் முழுக்க கருப்பு மேகங்கள், மின்னல் ஒளி, கடுமையான காற்று. கோக்கு நடுங்கினான். அவன் உள்ளே ஒளி ஒலிக்க ஆரம்பித்தது. அவன் பயந்தான். பக்கத்தில் மலர் வந்து அவனை கட்டிக்கொண்டாள். நீ தயங்காத கோக்கு, நீ மழையா பொழியணும் நு தைரியம் சொன்னாள். மறுநாள் காலை கோக்கு மழையா பொழிய ஆரம்பித்தான். அவன் முகத்தில் சிரிப்பு, மேகம் மென்மையாக மாறியது. மழை சிறு சிறு துளிகளாக விழ கீழே உள்ள பூக்கள், மரங்கள், பசுக்கள் எல்லாம் மகிழ்ந்தன. மஞ்சள் பறவை தன்னோட குஞ்சுடன் அந்த மழையை அனுபவித்தது. வானம் வெள்ளையாக மாறி கதிரவன் விழுங்காமல் மென்மையாக வெளிச்சம் கொடுத்தது. கோக்கு இப்போது ஒரு அழகான வெள்ளை மேகம். மலருடன் சேர்ந்து வானத்தில் விளையாடினான். அவர்கள் இருவரும் பறந்து சென்றார்கள். கீழே மக்கள் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள். முடிவில் கோக்கும் மலரும் ஒரு நல்ல நண்பர்களாக மாறினார்கள். அவர்கள் தினமும் ஒருவருக்கொருவர் புன்னகையுடன் மழையை பகிர்ந்து கொண்டு மகிழ்ந்தார்கள். வானத்தில் சந்தோஷம், பூமியில் பசுமை பரவியது. நீங்களும் நமக்குள்ள மர்மங்களை புரிந்து கொள்வதற்கும் நண்பர்களுடன் நல்ல நேரம் கழிப்பதற்கும் இந்த கதையைப் போலவே தினமும் ஒரு சிறு சிரிப்புடன் வாழுங்கள்.